அப்பா டேய் மச்சான், நான் கொஞ்சம் காலையில் சீக்கிரம் போகணும். அலாரம் வைக்கிறேன். நான் சப்போஸ் நான் எழலைன்னா என்னை எழுப்பி விட்ரு, சரியா? சரி தூங்க, நான் எழுப்பிடுறேன். இல்லை, நான் எழுந்துருவேன். ஏதாவது பட்சத்தில் நான் எழலைன்னா நீ எழுப்பி விட்ரு, ஓகேவா? சரிடா, நீ எழலைன்னா நான் எழுப்பி வரேன், ஓகேவா? ஓகே ஓகே ஓகே. தூங்க. A few moments later. என்னடாச்சு? ஏன்டா உனக்கு அலாரம் வைக்க வேற பாட்டு கிடைக்கலடா? இல்லை, அது எனக்கு புதுசாக வந்தது, நல்லா இருந்துச்சு, அதான் வச்சேன். ஆனால் அந்த பாட்டு வச்சு நீ எழல பாடுறா. வா கும்பகர்ணா நீ. என்ன மச்சான் பண்ணுறது? தூக்கம், இயற்கை, மனித இயல்பு, என்ன பண்ணுறது? நம்ம கையில் ஒன்றும் இல்லை. இப்போ என்ன, அந்த பாட்டு தானே பிரச்சனை. விடு, வேறு பாட்டு வச்சுக்கிறேன், அப்புறம் என்ன? அதுக்கு அவசியம் இல்லை. ஏன்? அலாரம் வைக்க நீ இருந்தால் தானே.